ஸ்ரீ சபரி SawMill டிம்பர்ஸ் அண்ட் ஃபர்னிச்சர்லேருந்து ரொம்ப தரமான முறையில் நீண்ட காலத்துக்கு உழைக்கக்கூடிய ரொம்ப மிக குறைந்த விலையில் நாங்கள் ஃபர்னிச்சர் செய்து கொடுத்துட்டு வரோம். இன்றைக்கி நம்ம அதில் பார்க்க போகிறதா இந்த கிங் சேர்னு சொன்னாலே நமக்குள்ளே ஒரு கான்ஃபிடென்ட் வரும். அதில் உட்காந்தா இன்னும் நமக்கு ரொம்ப கான்ஃபிடென்ட் வரும். அதை பற்றி தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். இதோட ரா மெட்டீரியல் செலெக்ஷன் எப்படி இருக்கும் பார்த்தீங்கன்னா அப்படின்னா, விவசாயிகளிடமிருந்து 50 வருஷத்துக்கு மேலே, கிட்டத்தட்ட 50 வருஷம் இருக்கலாம், 100 வருஷம் இருக்கலாம், 150 வருஷத்துக்கு மேலே உள்ள ஒரு மரத்தை வாங்கி அதை நாங்கள் சீசனிங் பண்ணுவோம். எங்களோட நேச்சுரல் சீசனிங் எப்படி இருக்கும் அப்படின்னா, ஃபஸ்ட்டு உருட்டா வாங்கிட்டு வருவோம். உருட்டா வாங்கிட்டு வந்து அது 1 to 6 மந்த்து, 3 to 6 மந்த்து வந்துட்டு நேச்சுரல் சீசனிங், அதாவது ட்ரையிங். ஏன்னா மரத்தில் எப்போதுமே ஒரு ஈரப்பதம் இருக்கும். அந்த ஈரப்பதத்தை ட்ரை பண்ணால் தான் ஒரு ஃபர்னிச்சரையுமே நம்ம வந்து நல்லா ஸ்ட்ராங்காகவும் அது பெண்டாகாமல் இருக்க அளவுக்கு ஒரு ஃபர்னிச்சர் செய்யணுமா அந்த உட்டை வந்து நம்ம சீசனிங் பண்ணணும். அதை எடுத்துகிட்டு வந்து அந்த 1 to 6 மந்த் நாங்கள் வந்து நேச்சுரல் சீசனிங் பண்ணோம். அதுக்கப்புறம் அதை பண்ணுவோம். அதுக்கப்புறம் நம்ம அதை எடுத்துகிட்டு போயிட்டு அறுப்போம். அந்த அதுக்கப்புறமும் நாங்கள் ஒரு சீசனிங் பண்ணுவோம். ஏன் அப்படின்னா, ஒரு ஃபர்னிச்சர் எடுத்து அதுலேருந்து நம்ம ஒரு சைஸை எடுத்து ஒரு ஃபர்னிச்சர் செய்கிறோம் அப்படின்னா அது வளையும், சம்டைம்ஸ் வந்து ஒரு மாதிரி சுருங்கி இருக்கும். திரும்பவும் வந்து நம்ம சைஸை அறுத்ததுக்கப்புறம் ஒரு சீசனிங் பண்ணோம்னா ஒவ்வொரு ப்ராடக்ட்டுமே நம்ம வந்து நல்லா வந்து கம்ஃபர்டபுளாக பண்ண முடியும். ஒவ்வொரு ப்ராடக்ட்டுமே ஒரு நல்லா ஸ்ட்ராங்காகவும் வரும் அந்த சீசனிங் பண்ணுறதுனால. ஸோ 2 தடவை நாங்கள் சீசனிங் பண்ணி முடிச்சிருவோம். அந்த சீசன் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் அது எல்லாமே பிளெயின் பண்ணுவோம். அப்படின்னா இலச்சி எடுக்கும்போது சின்ன கணு இருந்து இல்லை அந்த பீஸில் டேமேஜ் இருக்குது அப்படின்னா அந்த பீஸ்லாம் ஒதுக்கிட்டு ஒரு நல்ல குவாலிட்டியான பீஸ் எடுத்து மெஷினரியை வச்சு தான் ஒவ்வொரு ஃபர்னிச்சருமே நாங்கள் பண்ணுவோம். ஃபர்னிச்சர் எங்கிட்ட இருக்க கார்பெண்டர் எல்லாருமே 15 வருஷத்துலேருந்து 30 வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் உள்ள கார்பெண்டரை வச்சு தான் நாங்கள் ஒவ்வொரு ஃபர்னிச்சரையுமே செஞ்சு கொடுத்துட்ருக்கோம். அந்த மாதிரி தான் அந்த கிங் சேரை நான் இன்றைக்கி பண்ணி பார்த்துருக்கோம். இதில் வந்து ப்ளஸ் வந்து அவங்க என்ன மரத்தில் கேட்குறாங்களோ, இப்போ வந்து எங்களுக்கு வந்து கொலம்பியா டீக்கில் பண்ணி கொடுங்க, இல்லைனா எங்களுக்கு வந்து கானா டீக்கில் பண்ணி கொடுங்க, இல்லைனா பென்னிஸ் டீக்கில் பண்ணி கொடுங்க அப்படின்னு ஒவ்வொரு வெரைட்டி ஆஃப் வுட்டில் வந்து கேட்பாங்க. இல்லை எங்களுக்கு இம்போர்ட்டட் டீக்கில் பண்ணி கொடுங்க அப்படின்னா ஓகே, அவங்களுக்கு ஏற்ற மாதிரி கஸ்டமர் என்ன வுட்டில் கேட்குறாங்களோ அப்படி எல்லா வுட்டுமே எங்கள்கிட்ட அவைலபிலிட்டி இருக்கும். நீங்கள் வந்து என்ன வுட்டில் கேட்குறீங்களோ அந்த வுட்லேயே நாங்கள் எல்லா டிசைன்ஸுமே எல்லா ஃபர்னிச்சருமே பண்ணி தருவோம். ஹோல்சேலாகவும் பண்ணி கொடுத்துட்ருக்கோம், ரீட்டைலாகவுமே பண்ணி கொடுத்துட்ருக்கோம். அவங்க வந்து கஸ்டமர் என்ன ரெக்யர்மெண்ட்டோ அதுதான் எங்களுக்கு ரொம்ப முக்கியம். கஸ்டமர் இந்த வுட்டில் தான் எங்களுக்கு வேணும் அப்படின்னா ஃபுல்லாக அந்த யூட்டை யூஸ் பண்ணி தான் நாங்கள் ஃபுல்லாக ஃபர்னிச்சர் மேக் பண்ணி கொடுப்போம். இதுக்கப்புறம் என்ன பண்ணுவோம் அப்படின்னா, ஒரு ஃபர்னிச்சரை மேக் பண்ணுறதுக்கு ஃபுல்லாகவே எல்லா சீசனிங்லாம் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் ஒரு ஃபர்னிச்சர் செய்ய போகிறோம் அப்படின்னா பெஸ்ட் அட்டாக் இருக்கா அப்படின்னு சொல்லி செக் பண்ணுவோம். அந்த பெஸ்ட் அட்டாக்லாம் எதுவுமே இல்லாத அளவுக்கு வுட்டை வந்து ட்ரீட்மெண்ட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தான் ஒரு ஃபர்னிச்சரே செய்ய ஆரம்பிப்போம். இப்போ இந்த கிங் சேரை பண்ணும்போது பார்த்தீங்கன்னா அதோட கலரை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். இதில் நாங்கள் எதுவுமே இன்னும் வார்னிஷ் கூட பண்ணலை. அதோட கலரை பார்த்தீங்கன்னா பாருங்கள் எவ்வளோ நேச்சுரல். இதுதான் வுட்டோட கலரே. இது எப்படி இந்த கலர் வரும் அப்படின்னா, ஒவ்வொரு வுட்டுமே வந்து 15 இயர்ஸ் மேலே உள்ளது, 100 இயர்ஸ் போனால் மட்டும்தான் இந்த கலர் எல்லாமே வரும். இந்த கலரை பாருங்கள். இன்னும் இதை ரேகைன்னு சொல்லுவாங்க, வுட்டோட ரேகைன்னு சொல்லுவாங்க. இது எல்லாமே ரொம்ப யூனிக்காக இருக்குது. இது எல்லாமே நாங்கள் வந்து கார்பெண்டர் வந்து கையிலே செஞ்ச டிசைன்ஸ். இல்லை எங்களுக்கு வந்து கார்விங் நாங்கள் வந்து சிஎன்சி மிஷின் வச்சுருக்கோம், அட்வான்ஸ் சிஎன்சி மிஷின் தான் வச்சுருக்கோம். இந்த டிசைன்ஸ் வேணாம், எங்களுக்கு வந்து வெரைட்டி ஆஃப் டிசைன் கொடுங்க அப்படின்னா வெரைட்டி ஆஃப் டிசைன்லேயுமே நாங்கள் நல்லா பண்ணி கொடுத்துட்ருப்போம். ஸோ இதெல்லாமே நாங்கள் கையில் பண்ணது தான். இது காலை பாருங்கள், காலை வந்துட்டு நாங்கள் ஃபுல்லாகவே எங்களுக்கு வந்து கடசல் போட்டிருக்கோம். இந்த கடசல்லே வந்து 2 அட்வான்ஸ்டு மிஷின் வச்சுருக்கோம். அதில் வந்து ஒரு பெரிய மிஷின் ஒன்று இருக்குது, பெரிய கடசல் போடுவாங்க. ஒரு 7 அடியில் அப்படி 8 அடியில் வேணும் அப்படின்னா அதுவுமே நாங்கள் பண்ணி கொடுப்போம். இது வந்து சின்ன காலில் அப்படி கிங் சேருக்கு இந்த சைஸ் தான் தேவை. ஸோ இதை நாங்கள் கடைசியில் போட்டு இது கீத்தொலி எல்லாமே நாங்கள் கையில் போட்டது. ஸோ வந்து கையில் போடும்போது அந்த டிசைன்ஸ் இன்னுமே கொஞ்சம் வேல்யூபிளாக இருக்கும். மிஷினை விட கையில் போட்டால் இன்னுமே அதோட அட்ராக்டிவ் வந்து செம்மையாக இருக்கும். ஸோ இந்த கால் எல்லாமே நாங்கள் கையில் போட்டது தான். இது ஃபுல்லாகவே கடசல் பண்ணி நல்லா ஸ்ட்ராங்காக போட்டிருக்கோம். ஏன்னா கிங் சேர் வந்து யூஸ் பண்ணுறவங்க ஆஃபீஸில் யூஸ் பண்ணுவாங்க, மேபி அவங்களோட காலில் போட்டு கூட அவங்க வீட்டில் கூட யூஸ் பண்ணுவாங்க. அப்படிங்கிறபோது அதில் உட்காரும்போது ஒரு நல்ல லுக் வேணும் அப்படின்னா அந்த கால் வந்து நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கணும். மேலே போடுற இந்த டிசைன்ஸுமே நல்லா இருக்கணும். இது வந்து வுட்டு வந்து இங்கே வந்து ப்ளைவுட் இதில் மேலே வந்து குசைன் வரதுனால நாங்கள் இது 2மே ப்ளைவுட்டில் போட்டுருக்கோம். இன்கேஸ் இல்லை எங்களுக்கு வந்துட்டு இது ஃபுல்லாகவே பலகையிலே போட்டு கொடுங்க அப்படின்னாலும் நாங்கள் கஸ்டமைஸ் பண்ணி பலகையிலே போட்டு தருவோம். இது வந்து ஒன் ஆஃப் த கிங் சேர் தான் எங்ககிட்ட. இல்லை எங்களுக்கு இந்த மாடல் வேணாம், இல்லை எங்களுக்கு வேறு மாடல் பண்ணி கொடுங்க அப்படின்னு கஸ்டமர் கேட்டால் கூட நாங்கள் வெரைட்டி ஆஃப் மாடல்ஸ் என்ன மாடல் கேட்டாலும் நாங்கள் பண்ணி கொடுப்போம். வேறு நீங்கள் என்ன டிசைன்ஸ் காட்டினா கூட எங்ககிட்ட சிஎன்சி கார்விங் இருக்கிறதுனால உங்களுக்கு பிடிச்ச டிசைன்ஸ்லேயே போட்டு தருவோம். இல்லை கையில் போட்டு தரனா கூட நாங்கள் கையில் வச்சு எங்களோட கார்பெண்டரை வச்சு கையிலையுமே போட்டு கொடுத்துருவோம். இதுக்கப்புறம் இது வார்னிஷ் அடிக்காமல் எவ்வளோ கலரில் இருக்குது பார்த்தீங்கன்னா, இது வார்னிஷ் வேலையை போனீங்க அப்படின்னா என்ன கலர் கேட்குறாங்க, இல்லை ஒரு டைல்ஸ்க்கு ஏற்ற மாதிரி கலர் போட்டுக்கணும். இல்லை எங்கள் ஆஃபீஸில் இந்த கலர் இருக்குது, எங்களுக்கு இந்த கலர் தான் வேணும் அப்படின்னா உங்களுக்கு கிளாஸியாக வேணாலும் நாங்கள் மெலமைன் கிளாஸ் யூஸ் பண்ணி கொடுப்போம். இல்லை எங்களுக்கு வந்து மேட் ஃபினிஷாக ஒரு சேர் பண்ணி கொடுங்க அப்படின்னா கூட நாங்கள் நல்லா மேட் ஃபினிஷாக பண்ணி கொடுப்போம். ஸோ வார்னிஷை பண்ணுற வந்து எங்களுக்கு வார்னிஷ் வந்து அஸ் பர் த கஸ்டமர் ரெக்குயர்மெண்ட் தான். அவங்க என்ன கலர் கேட்குறாங்களோ, என்ன சைஸ் என்ன கலர் கேட்குறாங்க அப்படின்னா அவங்க வீட்டை பொறுத்தவரை என்ன கலர் கேட்குறாங்களோ அந்த கலருக்கு ஏற்ற மாதிரி பண்ணி கொடுத்துருவோம். ஸோ வார்னிஷ் பண்ணும்போது வந்து ஃபஸ்ட் கிளாஸ் வந்து ஃபயர் ஆகுமா என்னென்னு ஒரு சில பேருக்கு ரொம்ப பயம் இருந்துகிட்டே இருக்கும். ஸோ அந்த
பயத்தில் கூட நாங்கள் சீக்கிரம் ஈஸியாக வந்து ஃபயர் அட்டாக் அளவுக்கு நாங்கள் வார்னிஷ் பண்ணி கொடுத்துருவோம். ஸோ வந்து வெதர் சீசனில் கூட எல்லாம் வெதர் சீசனில் வந்து விட்டு வந்து சுருங்குமோ இல்லை விரியுமோ அப்படிங்கிற பயம் கூட இல்லை. ஏன்னா நாங்கள் ஃபுல்லாகவே சீசனிங் பண்ணியிருப்போம். வெதர் சீசனில் கூட எந்த ஒரு சேஞ்சுமே இந்த சேரில் நடக்காது. அந்த அளவுக்கு நாங்கள் வுட்டை வந்து ட்ரீட்மெண்ட் பண்ணியிருக்கோம். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா அதோட ஜாயிண்ட்டு பெஸ்ட்டாக வந்து ஒவ்வொரு சேருக்குமே ஜாயிண்ட் ரொம்ப முக்கியம். ஒவ்வொரு ஜாயிண்ட்டுமே நாங்கள் வந்து மரத்தாணியை வச்சு தான் ஜாயின் பண்ணுவோம். ஃபுல்லாகவே வந்துட்டு ஸ்டீல் ஆணியெல்லாம் வச்சிங்கன்னா கொஞ்சம் இதுவாகிடும். மர ஆணி வச்சிங்கன்னா ரொம்ப ஸ்ட்ராங்காகவும் நல்லா நீட்டாகவும் இருக்கும். பாருங்கள், ஒவ்வொரு ஜாயிண்ட்ஸ்லையுமே எந்த ஜாயிண்ட்ஸுமே எந்த ஆணியுமே இல்லாமல் மர ஜாயிண்ட் உள்ளவே ஃபுல்லாகவே கொடுத்துருப்போம். ஸோ வந்து மர ஆணி கொடுத்திங்கன்னா ரொம்ப லாங் டியூரபிலிட்டி வரும். ஸோ ஒரு 50 வருஷத்துலேருந்து 100 வருஷம் வரை நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கிறதுக்கு தான் நாங்கள் வந்துட்டு ஃபுல்லாகவே மர ஆணி யூஸ் பண்ணியிருக்கோம். ஸோ இதோட வெயிட் கெப்பாசிட்டியை பார்த்தீங்க அப்படின்னா நிறைய வெயிட்டு தாங்கும். ஒரு எப்படி சொல்கிறது, ஒரு எவ்வளோ குண்டானவங்க பருமானவங்க உட்காந்தாங்களுமே நல்லா வெயிட்டு தாங்க. நீங்கள் நின்னீங்கன்னா கூட அந்த வெயிட்டை தாங்குற அளவுக்கு நாங்கள் ஃபுல்லாகவே அதோட காலை வந்து கெப்பாசிட்டி பண்ணி தான் கொடுத்துருக்கோம். ஸோ நிறைய இதில் உட்காந்து பார்த்தீங்கன்னா ஒரு ராயல் லுக்கு வரும். அந்த லுக்கு உங்களுக்கு இந்த கிங் சேரில் மட்டும்தான் கிடைக்கும். உட்காந்திங்கன்னா ஒரு செம லுக்காகவும் இருக்கும். ஒரு கான்ஃபிடென்ட் வரும். ஏன்னா ராஜாக்கள் எல்லாமே இந்த ராஜா சேரில் உட்காந்து தானே அவங்களோட தைரியம் எல்லாமே அந்த சேரில் உட்காரும்போது தான் வரும். ஸோ இந்த கிங் சேரு எங்ககிட்டே அவைலபிளாக இருக்குது. நீங்கள் ஆர்டர் பண்ணனா கூட ஆர்டர் பண்ணிக்கலாம். இங்கே நாங்கள் லோக்கல்லே பண்ணிகிட்ருக்கோம். ஓவரால் இந்தியா ஃபுல்லாகவே டெலிவரி பண்ணுறோம். நீங்கள் ஆர்டர் பண்ணிங்கன்னா நாங்கள் டெலிவரி பார்ட்னர் வச்சுருக்கோம். நீங்கள் எந்த ஸ்டேட்லேருந்து ஆர்டர் பண்ணால் கூட நாங்கள் டெலிவரி பார்ட்னர் வழியாக கொரியர் உங்களுக்கு பண்ணுவோம். லோக்கலில் பண்ணிங்கன்னா நாங்களே டெலிவரி பண்ணிவிடுவோம். ஸோ அமேசானில் ஆர்டர் பண்ணோன்னா உடன்கட்டு ஸ்டோரில் போய்ட்டு நீங்கள் ஆர்டர் பண்ணிங்கன்னா அமேசான்லேயே உங்களுக்கு டெலிவரி பண்ணிவிடுவாங்க. பேமெண்ட் மெத்தட் பார்த்தீங்கன்னா கேஷாகவும் பண்ணலாம், பேடிஎம் வழியாக பண்ணலாம், அடுத்து யூபிஐ ஐடி வழியாக பண்ணலாம், ஜிபே வழியாக பண்ணலாம், ஃபோன்பே வழியாகவும் பண்ணலாம், மொபைல் ட்ரான்சாக்ஷன் ஆன்லைன் ட்ரான்சாக்ஷன் வழியாகவும் மொபைல் பேங்கிங் வழியாகவுமே ட்ரான்சாக்ஷன் பண்ணலாம்.